ஹலோ, இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ண போகிறோம். கோபி 65. இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன காலிஃப்ளவர், அது முழுசுமாக நான் வந்து ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸ் கட் பண்ணி அதை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும், அது வந்து வந்துடும். அதுக்காக தான் இது பண்ணுறது. கொஞ்சம் நீங்கள் சால்ட்டு போட்டாலும் நல்லது தான். கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள்ஸ்பூன், மைதா 1/2 டேபிள்ஸ்பூன், 1/2 டேபிள்ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள்ஸ்பூன் பூண்டு, 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி, 1 பச்சை மிளகாய். நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பில நல்லா சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், சிறிதளவு கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி 1 சிறிதளவு வச்சுருக்கேன் வாசனைக்கு, உப்பு தேவையான அளவு. பொரிக்க தேவையான எண்ணெய். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாவெல்லாம் வந்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். மைதா, அரிசி மாவு, உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை போட்டு கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணியாக கலக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சின்ட்டோம், இந்த திக்னஸ்க்கு போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். இங்கே கலர் வேண்டான்னா காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா வந்து கலர் கிடைக்கும். இப்போ இதில் இப்போ காலிஃப்ளவர் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக காலிஃப்ளவர் ஒன்று ஒன்றும் வந்து நல்லா மசாலாவோட கோட் பண்ணுற வரைக்கும் நம்ம கலந்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம். இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ காலிஃப்ளவர் கலந்தாச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம வந்து இதை காலிஃப்ளவர் போட்டு பொரிச்சுக்கலாம். எல்லா சைடும் வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். அரிசி மாவு கலக்கிறதுனால இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கோபி 65 ரெடி ஆகிடுச்சு. காலிஃப்ளவர் ஃப்ரை. நீங்களும் வந்து இது செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். தேங்க்யூ.